இந்த புள்ள அக்ஷயா, நான் உன்ன 2 வருஷமா லவ் பண்றேன். நீ என் கூட லைஃப் ஃபுல்லா வருவியா? எடு சர்வா நாயே. நம்ம என்ன சொல்லிட்டோம் இப்படி ஓடுறான்னு தெரியலே. சரி ஜிம் போய் உடம்ப ஏத்துவோம். ரத்தம் ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் என்னைக்கும் விடாமுயற்சி. இவனா அது? இந்த புள்ள நீ அப்பயே என்ன அக்செப்ட் பண்ணிருந்தா எனக்கு ஜிம் பாடி வந்திருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபியூச்சர் வித் AI சேனலா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.